Madi Rama Ram Ram Hare Hare Krishna Krishna Madi Rama Ram Ram Hare Hare Krishna Hare Rama Di Rama Ram Ram Hare Hare Krishna Hare Rama Di Rama Ram Ram Hare Hare Krishna Hare Krishna Hare Rama Di Rama Ram Ram Hare Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji Hare Krishna Prabhuji, pranams Prabhuji, Hare Hare Krishna. Krishna Mataji. Hare Krishna Prabhuji, pranams Prabhuji, Hare Krishna. Hare Krishna devotees எல்லாருக்கும் வணக்கங்கள். Hare Krishna, pranams Hare Krishna Mataji. Pranams Mataji. Pranams Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Hare Krishna. Pranams Mataji. pranams Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. வாழ்க வளமுடன். Hare Krishna Prabhuji, pranams Prabhuji, Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams Hare Krishna. எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து பாகவதம் ஷார்ட் பாகவதம் கிளாஸில் 1.8.52 வேர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் கிருஷ்ணாவோட பிளெஸ்ஸிங்ஸில். அதுக்கு முன்னாடி நம்ம ஆச்சாரியர்களுக்கு பரம்பரைக்கு பகவானுக்கு நம்மளோட நன்றிகளை தெரிவிச்சுட்டு நல்லபடியாக கிரந்தத்தை நல்லபடியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம அதை நல்லபடியாக எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு நம்ம லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத பிரார்த்தனை நம்ம வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? வாசிடமா மாதாஜி. அவசியம் பிரபுஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதாதேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதரூபச்ச கிருபா சிந்துभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயேதே கிரீம் யத்கிருபாதமகம் வந்தே பரமானந்தம் மாதவம். ஸ்ரீகுரும் தீனதாரணம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்டாய புத்திரே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இத்தி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. श्रीमदाम स्वागत कृष्णा पुण्य श्रवण कीर्तन स्तोहि अभद्राणि विघ्नोदि सुकृत सदाम. अष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तम श्लोके भक्ति भगवती नष्टिके. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. நல்லபடியாக நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம் மங்களச்சரன். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத் நஸ்தப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்திகே. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு குந்தி மகாராணி ப்ரேயர்ஸ் வந்து நம்ம வந்து முடிக்கிறோம் நல்லபடியாக பகவானோட அனுகிரகத்தில். நாளைக்கு நம்ம வந்து 9th சாப்டர் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம வந்து வேர்ஸ் 1.8.52 நம்ம பார்க்குறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மத்தாஜி. ஹரே கிருஷ்ண பிரேம மத்தாஜி வாசிச்சு கொடுங்க. யதா பங்கேன பங்காப்ப சூர்யா சுராக்கிருதம் பூதகத்யம் ததைவாக்கியம் நஜைனர்மஷ்டும் மாற்றும் அர்ஹதி. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யதா பங்கேன பங்காம்பக சுரயா வா சுராக்ருதம் பூதஹத்யாம் ததை வைகாம் ந யக்ஞைர்மாஷ்டும் அர்ஹதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji.
अङ्गाम्बसुराय वासुराकृतं भूतहत्यां तदैवागां या नायन्यैर्मास्तुम् अर्हति हरे कृष्ण கிருஷ்ண माताजी மாதாஜி சித்திரலேகா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यदा पङ्गेन पङ्काम्प्यः सुरया वा सुराकृतं भूतहत्यां तदैवैकां न यङ्गैर्माष्टुम् अर्हति। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। ஹரே பிரணாம் சந்தோஷ். ஜானகி ரமன் பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. यदा पङ्गेन पङ्गाप्य सूरया वा सूराकृतं भूतहत्यायं तदैव कां न यज्ञैर्माष्टुम् अर्वति हरे कृष्ण माताजी। வாழ்க பிரணாம் சந்தோஷ். புஷ்பா மாதாஜி ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு பொருளுரை 3 வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे நான் कृष्ण படிக்கிறேன். माताजी हरे प्रणाम माताजी हरे कृष्ण வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. यथा पङ्गेन पङ्काम्प सूरया वा सुराकृतं भूतहत्यां तदैवैकां न यज्ञैर्माष्टुम् अर्हति यथा அதே போலவே பங்கேன சேற்றினால் பங்க அம்பாக சேற்றுடன் கலந்த நீரை சூறையா சாராயத்தால் வா அல்லது சுராக்கிருதம் சாராயத்தினால் லேசாக தொடப்பட்டதால் உண்டான அசுத்தம் பூதஹத்யாம் மிருகவதை ததா அதே போலவே ஏவ நிச்சயமாக ஏகாம் ஒன்று நான் இப்போதும் இல்லை யக்ஞை நியமிக்கப்பட்ட யாகங்களினால் மாஷ்டும் நிஷ்பலமாக அர்ஹதி பயனுள்ளதாகும். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு மொழிபெயர்ப்பு சேற்று நீரால் வடிகட்டுதல் சாத்தியமல்ல அல்லது ஒரு சாராய பாத்திரத்தை சாராயத்தினால் தூய்மைப்படுத்துதல் சாத்தியமல்ல என்பதை போலவே மனித வதையை மிருக பலியினால் நியாயப்படுத்த இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி பொருளுரையை வாசிச்சிடுறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு குதிரையோ அல்லது எருதோ பலியிடப்படும் அஸ்வமேத யாகம் அல்லது கோமேதக யாகமானது நிச்சயமாக மிருகங்களை கொல்லும் நோக்கத்திற்காக உண்டானதல்ல. யாக பீடத்தில் பலியிடப்படும் அத்தகைய மிருகங்களுக்கு இளமையும் புது வாழ்வும் அளிக்கப்பட்டன என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் கூறினார். வேத மந்திரங்களின் சக்தியை நிரூபிப்பதற்காகவே அவ்வாறு செய்யப்பட்டது. வேத மந்திரங்களை முறையாக ஓதுவதால் பாவ விளைவுகளிலிருந்து ஒருவர் விடுபடுவது நிச்சயம். ஆனால் அத்தகைய யாகங்கள் தவறான முறையில் செய்யப்படுமானால் மிருக பலிக்கான பொறுப்பை ஒருவன் ஏற்றே ஆக வேண்டும். சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த யுகத்தில் யாகமேற்றிய கூடிய திறமையுள்ள பிராமணர்கள் இல்லாததால் இத்தகைய யாகங்களை குற்றமற நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே கலியுகத்தில் யாகம் இயற்றுவதற்கான ஒரு குறிப்பை யுதிஷ்ட மகாராஜன் தருகிறார். கலியுகத்திற்கான சிபார்சு செய்யப்பட்டுள்ள ஒரே யாகம் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் துவக்கி வைக்கப்பட்ட ஹரிநாம கீர்த்தன யாகமாகும். ஆனால் ஒருவன் மிருகங்களை கொல்வதில் வழிபட்டு ஹரிநாம சங்கீர்த்தன யாகத்தை செய்து அதன் பலனை தடுத்து விட முடியாது. பகவானின் பக்தர்கள் சுயநலத்திற்காக ஒரு மிருகத்தை ஒருபோதும் கொல்ல மாட்டார்கள். மேலும் பகவான் அர்ஜுனனுக்கு உத்தரவிட்டதை போல அவர்கள் ஒரு சத்திரியரின் கடமையை நிறைவேற்றுவதிலிருந்து ஒருபோதும் விலகி நிற்க மாட்டார்கள். ஆகவே பகவானின் விருப்பப்படி அனைத்தையும் செய்வதால் முழு நோக்கமும் நிறைவேற்றப்பட்டு விடுகிறது. பக்தர்களால் இது சாத்தியமாகும். ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தின் குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் என்னும் தலைப்பை கொண்ட 8ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. புஷ்ப மாதாஜியும் நீங்களும் ஹரிபோல் எல்லா டியூட்டிஸும் அழகா ஸ்லோகமும் ரிசைட் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப அழகான நம்மளுக்கு ஒரு ரியலைசேஷன் கொடுக்குற பர்பட்டு. எப்பயும் என்ன பண்ணணும்னு நினைப்போம்னா, ஏதாவது பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணிடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஆனால்
வேதிக் லா படி நம்ம ஒரு நல்லது செஞ்சால் அதுக்கான நல்லது, கெட்டது செஞ்சால் அதுக்கான கெட்டது. ஒரு கெட்டதை செஞ்சுட்டு அதை வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சு நம்ம வந்து பிராயச்சித்தம் பண்ணுறது அப்படின்றது கிடையாது. அந்த பலன் அதுக்கான பலனை நம்ம இப்போ நல்லது பண்ணோன்னா அதுக்கான நல்லதை நம்ம அனுபவிப்போம். அந்த மாதிரி தான் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்மளுக்கு ரியலைசேஷன் கொடுக்கறது தான் இந்த ஸ்லோகம். புரோபத்தை ரொம்ப அழகாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுதான் இங்கே வந்து ஸ்லோகத்தில் மொழிபெயர்ப்பு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சேற்றை சேற்றினால் வடிகட்டுதல் சாத்தியமில்லை. கண்டிப்பாக இல்லையா? அதில் வடிகட்டணும்னா அதில் தூய்மையே வராது. அதே மாதிரி சாராய பாத்திரத்தை சாராயத்தினால் தூய்மைப்படுத்தல் சாத்தியமல்ல. கண்டிப்பாக பியூர் ஒன்று நம்ம வந்து க்ளீன் பண்ண பியூர் பண்ணோம் அப்படின்னா அசுத்தத்தால் அதை நம்மளால் பண்ண முடியாது. மறுபடியும் அது அசுத்தமாக தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் மனித வதையை மிருக பலியினால் நியாயப்படுத்த இயலாது அப்படின்றத இங்கே வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இங்கே யுதிஷ்ண மகாராஜர் சொல்லியிருக்காங்க, அந்த போரில் நிறைய பேர் இருந்திருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த போரில் அதான் நிறைய பேர் இருக்குல்லே நிறைய பேர் பங்கெடுத்த போர், அதில் நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்கன்றதை நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்களையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால் அது வந்து மிருக பலி எல்லாம் கொடுத்து அதை வந்து வேறு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணி அதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னா இயலாது அப்படின்றத வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? அந்த காலத்தில் வந்து இந்த யஜ்ஞங்கள்லாம் வந்து இருந்திருக்கு, யாகங்கள்லாம் என்னென்னா இந்த அஸ்வமேத யாகம், கோமேத யாகம் அப்படின்றது, குதிரை எருது இதெல்லாம் வச்சு பண்ணுறது முறை. நம்ம அது பர்சனலாக இப்போ நம்ம அதை ப்ராக்டிக்கலாக பண்ணி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம்னா இல்லை, இதெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து என்னென்னா மிருகங்களை வந்து கொல்றதுக்கான நோக்கம் அப்படின்றது அதில் கிடையாது. எப்பயுமே இந்த மிருக வதை அப்படின்றது வந்து சரியான முறையில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அந்த எந்த மிருகத்தை வந்து பலியிடுறாங்களோ இல்லை யாகத்தில் வந்து அதை வந்து தானம் பண்ணுறாங்களோ அதுக்கு வந்து புதுசாக ஒரு நல்ல பிறவி கிடைக்கும். அதுதான். சரிங்களா? நல்ல உயர்ந்த ஏன்னா மிருக பிறவி அப்படின்றது கொஞ்சம் தாழ்ந்த பிறவி இல்லைங்களா? அது வந்து என்னென்னா இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அதை பலியிடும்போது அதுக்கு வந்து வேறு நல்ல உயர்ந்த பிறவி கிடைக்கும் அப்படின்றது தான், புது வாழ்க்கை அது வந்து அமையும் அப்படின்றதான் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இது என்னென்னா வேத மந்திரத்தோட சக்தியை வந்து நிரூபிக்கிறதுக்கு இது மாதிரிலாம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அனிமலுக்கான ஒரு நல்ல ஒரு லைஃப், ஹியூமன் லைஃப் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதை வந்து அந்த வேத மந்திரத்தை அந்த யாகத்தெல்லாம் வந்து சரியான முறையில், தூய்மையான முறையில், சரியான முறையில் மந்திரங்கள்லாம் சரியான முறையில் உச்சாரணம் பண்ணி, பிராமணர்கள்லாம் அவங்களோட அந்த பிராமணிக்கல் குவாலிஃபிகேஷனில் கரெக்டாக ஃபாலோ பண்ணி, இவ்வளோ விஷயமும் கரெக்டாக பண்ணி அதை வந்து செய்யணும். அப்போ தான் அதுக்கான பலன் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று சரியில்லைனாலும் சிரமம்தான் இல்லைங்களா? அந்த வேத மந்திரம் சரியாக உச்சாரணம் பண்ணலையோ, இல்லை பிராமணர்கள் வந்து அவங்களோட குவாலிஃபிகேஷனை அவங்களோட குணங்களை ஃபாலோ பண்ணாமலோ, இல்லை வேறு ஏதாவது இம்ப்யூரிட்டிஸ் ஏதாவது இருந்ததுனாலோ அது என்ன ஆகிடும் அப்படின்றாங்கன்னா, யார் செய்கிறாங்களோ அவங்க தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா அதில் வந்து கரெக்டான அந்த ஒரு ப்ரொசீஜர் இல்லாதனால என்ன ஆகாது, அந்த கரெக்டான ரிசல்ட் வந்து கிடைக்காது இல்லைங்களா? அப்போ அதில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கான விஷயத்தை வந்து பலனை வந்து யார் செய்கிறாங்களோ அவங்க தான் ஏற்றுக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நம்ம நிறைய தடவை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மற்ற யுகங்களில் இப்போ சத்தியுகத்தில் தவம், திரேத யுகத்தில் யாகம், துவாபர யுகத்தில் இது டேட்டி வர்ஷிப் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம்னு. ஏன் அந்த மற்ற மூணுத்தெல்லாம் நம்ம வந்து இந்த கலியுகத்தில் செஞ்சு பார்க்கலாமா அப்படின்லாம் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணவே வேண்டாம். ஏன்னா நம்மளால் அது எல்லாத்தையும் நம்மளால் இந்த கலியுகத்தில் தூய்மையாக பண்ண முடியாது. தவம் அது நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா மனது வந்து எப்பயுமே ஆன்சைட்டியாக இருக்குன்றத நம்ம 1.1.10 ஸ்லோகத்துலேயே நம்ம பார்க்குறோம். கலியுகத்தோட அடையாளத்தில் அதை நம்ம பார்க்குறோம். மனம் எப்பயுமே நிலை பெற்றிருக்காது. எப்பயும் அந்த மந்த புத்தி, அப்புறம் வந்து எப்பயுமே ஆன்சைட்டியோடு இருக்கிறது, மிஸ்கைட் ஆகிடுறது, இந்த மாதிரி நிறைய அதுவும் அர்ஜுனனும் பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்காங்க, காற்றை கூட நான் வந்து கட்டுப்படுத்திடுவேன், ஆனால் மனதை என்னால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு அர்ஜுனன் சொல்லியிருக்காங்க. மகானோட ஒரு கிரேட் டிவோட்டி. அப்போ நம்ம ரொம்ப ஃபாலன் சோல் இல்லைங்களா? இந்த கலியுகத்தில் இப்போ இருக்கிற இந்த நிலையில் கண்டிஷன் சொல்லு ஆன்சைட்டி உள்ள இந்த மனதை வச்சு நம்மளால்
நாம சங்கீர்த்தனமே வந்து நம்மளால என்ன பண்ண முடியறதில்ல ஃபோக்கஸாக, முக்கியமாக எனக்கு நான் சொல்லிக்கிறேன் சரிங்களா, உங்களெல்லாம் யாரையும் சொல்லலை. ஃபோக்கஸ்டாக ஒருநிலைப்படுத்தி சொல்ல முடியுதுன்னா சிரமமாக இருக்குது. அதே மாதிரி யாகம் அப்படின்னும் போது அதுலேயும் இந்த பிராமணர்கள் அதில் யூஸ் பண்ணுற பொருட்கள்லாம் வந்து தூய்மையானதாக கிடையாது. அதனால் அதுவும் நம்ம ட்ரை பண்ணாலும் சிரமம்தான். அதே மாதிரி டெய்டி வர்ஷிப் ஆகம முறைப்படி அது நம்மளுக்கு செய்யறதுன்றது சிரமம். கோயிலில் செய்கிற மாதிரி நம்ம வீட்லேயும் செய்யணும். ஸோ இவ்வளோ விஷயமும் நம்மளால் இந்த கலியுகத்தில் என்ன பண்ண முடியாது, சிரமம் செய்ய முடியாது. அதே செஞ்சோனாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேனாலும் நம்மளால அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. அப்போ ஒரு விஷயத்த நம்ம தப்புன்னு தவறமாக செஞ்சு செய்யும்போது என்ன ஆகிடும், பலன் வந்து வேறு மாதிரி அமைஞ்சிடும் இல்லைங்களா. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறாங்க நமக்கு அப்படின்னா, எப்பயுமே இந்த கலியுகத்தில் நம்ம வந்து நாம சங்கீர்த்தனம் நல்லபடியாக பண்ணணும். எதனாலன்னா நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி பவரும் அதிகம், சக்தியும் ரொம்ப அதிகம். இதெல்லாம் நம்ம வந்து பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ, தவம், யாகம், கோயில் வழிபாட்டு முறை இதெல்லாம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நமக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதுனாலே நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்மளை பியூரிஃபை பண்ணுது, நல்ல ஸ்பிரிச்சுவல் நம்மளை ப்ராக்ரஸ் பண்ண வைக்குது. ஏன்னா பகவானோட நாமத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. ஸோ அந்த வகையில் மற்ற விஷயங்கள் அது வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்து அதில் சிரமப்படுறதை விட நம்ம வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுறது உயர்ந்தது அப்படின்றதே பிரபுபாதா வந்து நம்மளுக்கு இதில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம இங்கே வாசிச்சதுலேயும் நம்ம பார்க்குறோம் சரிங்களா. அதனால் இந்த மிருக பலிக்கான பொறுப்பை வந்து யார் இந்த யாகம்லாம் பண்ணுறாங்களோ அதில் ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா அவங்க தான் பொறுப்பு எடுத்துக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம் சரிங்களா. சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த யுகத்திற்கு யாகம் ஏற்றக்கூடிய திறமை வந்து பிராமணர்கள்கிட்ட இல்லை அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா அந்த குவாலிஃபிகேஷன் 9 குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, 18.42 ஸ்லோகத்தில் நம்ம நிறைய தடவை படிச்சிருப்போம் பிராமணர்களோட அந்த 9 குணங்கள் அப்படின்ட்டு. அதெல்லாம் இப்போ அவ்வளோ ப்ராப்பராக இல்லாதனாலையும் சரியான முறையில் யாகங்கள்லாம் பண்ண முடியாதனாலையும் இப்போ சாத்தியமில்லை. இத்தகைய யாகங்கள் குற்றமற்ற நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால் வந்துட்டு கலியுகத்தில் நமக்கு என்ன சைத்தன்ய மகாபிரபு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். அதை நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஹாப்பியாக சிறப்பாக சத்சங்லேருந்து நம்ம நல்லபடியாக பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. ஸோ இதான் வந்துட்டு நம்ம இங்கே கோர் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறது என்னென்னா, நாம சங்கீர்த்தனம் நம்ம நல்லபடியாக பண்ணாலே போதும். வேறு ஏதாவது ஒரு முறையில் நம்ம வந்து பகவானை ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது நம்மளால் பர்ஃபெக்டாக பண்ண முடியாது அப்படின்றது நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட கடமைகள் என்னவோ அதை நம்ம சிறப்புற பண்ணணும். பகவானை ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக டிவோட்டியால் மட்டும்தான் முடியும் சரிங்களா. யார் வந்து பகவானை சாஸ்திரத்தின் மூலியமாக அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து நம்ம வந்து மெசேஜை அதே முறையில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ அவங்களால தான் என்ன பண்ண முடியும், பகவான்கிட்ட நல்லபடியாக பக்தி பண்ண முடியும். அப்படிப்பட்ட டிவோட்டி தான் என்ன பண்ண முடியும், பகவானை ப்ளீஸும் பண்ண முடியும், சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் சரிங்களா. ஸோ அதனால் பகவானோட பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்களை வந்து நல்லபடியாக நிறைவேற்ற முடியும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. நம்மளோட டியூட்டி என்ன, நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும், எப்படி பகவானை ப்ளீஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து பக்தர்களால் நல்லபடியாக கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் நல்லா பண்ணணும், நல்ல டிவோட்டிஸாக நம்ம எல்லாரும் வரணும், அதுதான் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. சத்சங்கில் என்றைக்கும் நினைச்சு குரு மகாராஜோட கைடன்ஸில் நம்மளை நிலைப்படுத்திக்கணும் சாதனா பக்தியில். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பய பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம அனந்த குரு வைஷ்ணவ ஸ்ரீ பிரபாத் கே ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ.